जय राधा माधवा कुंज बिहारी जय राधा माधवा कुंज बिहारी जय गोपी जन वल्लभा गिरिवरधारी जय गोपी जन वल्लभा गिरिवरधारी यशोदनंदन ग्रजर रंजन माताजी अंदलेन मक्किनो Correct. Okay, no problem. Jaya Radha Madhava Jaya Kunja Bihari Jaya Radha Madhava Jaya Kunja Bihari Jaya Gopi Jana Vallabha Girivaradhari Jaya Gopi Jana Vallabha Girivaradhari Yashodanandana Vraja Jana Ranjana Yashodanandana Vraja Jana Ranjana Yamuna Tira Vanachari Yamuna Tira Vanachari Hare Krishna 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 Hare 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 Rama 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 Hare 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 Krishna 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 Hare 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 Rama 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 Hare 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 Krishna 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 Hare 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 Rama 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 Hare Hare ஹரே கிருஷ்ணா. 18 நாட்களில் பகவத்கீதை கிளாஸ்ல இன்னைக்கு வந்திருக்கக்கூடிய பூஜா அவர்களை ஸ்ரீ ஸ்ரீ ராதா கோவிந்தா இஸ்கான் மேங்களூர் சார்பாக வருக வருக என்று வரவேற்கின்றோம். ஹரே கிருஷ்ணா. பிரணதி சொல்லிடுங்க பூஜா, பிரணதி சொல்லுங்க. यस माता ओम नमो भगवते वासुदेवाय ओम नमो भगवते वासुदेवाय ओम नमो भगवते वासुदेवाय ओम अज्ञानतिमिरान्धस्य ज्ञानाञ्जनशलाकया चक्षुरुन्मिलितं येन तस्मै श्रीगुरवे नमः। श्रीचैतन्यमनोभीष्टं स्थापितं येन भूतले स्वयं रूपकदा मह्यं ददाति स्वपदान्तिकं। हे कृष्ण करुणा सिन्धु दीनबन्धु जगत्पते गोपेश गोपिका कान्ता राधा कान्ता नमोस्तुते। सप्त कांचन गौरांगी राधे वृंदावनेश्वरी वृषभानुसुते देवी प्रणमामि हरिप्रिये। वाञ्छाकल्पतरुभ्यश्च कृपा सिन्धुभ्य एव च पतितानां पावनेभ्यो वैष्णवेभ्यो नमो नमः। नमो विष्णुपदाय कृष्णपृष्ठाय भूतले श्रीमते भक्तिवेदान्त स्वामिनिति नामिने। नमस्ते सरस्वती देवे गौरवाणी प्रचारिणे निर्विशेषा शून्यवादी पाश्चात्य देशतारिणे। जय श्री कृष्ण चैतन्य प्रभु नित्यानंद श्री अद्वैत गदाधर शिवासादि गौर भक्त वृंद। हरे कृष्णा कृष्ण कृष्ण हरे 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 राम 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 हरे हरे। हरे कृष्णा कृष्ण कृष्ण हरे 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 राम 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 हरे हरे। हरे कृष्ण माताजी। ஹரே கிருஷ்ண பூஜா, தேங்க்யூ சோ மச். ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா மகாமந்திரம் சொல்லி எப்பொழுதும்
ஆனந்தமாக இருப்போம். நம்மளுடைய ஆன்மீக குரு சீட பரம்பரையில நம்மளுடைய ஏசி பக்தி வேதாந்த ஸ்ரீல பிரபாத் அவர்களுக்கு நம்மளுடைய வணக்கத்தை செலுத்திக் கொள்வோம். ஹிஸ் ஹோலினஸ் ஜெயபிரதாக சுவாமி மகாராஜ் அவர்களுக்கும் குரு மகாராஜுக்கும் நம்மளுடைய வணக்கங்கள். த டெம்பிள் பிரசிடென்ட் ஹிஸ் கிரேஸ் நாமநேஷ்டதாஸ் பிரபுஜி அவங்களுக்கும் வந்து நம்மளுடைய வணக்கங்களை செலுத்துவோம். ஹரே கிருஷ்ணா. நேத்து பார்த்த அத்தியாயம் பெயர் தெரியுமா? 12வது அத்தியாயம். 12வது அத்தியாயத்தோட பெயர் என்ன? பக்தி யோகம், ரைட்? பக்தி யோகம். இன்னைக்கு நம்ம பார்க்கக்கூடிய அத்தியாயம் வந்து பாத்தீங்கன்னா கஷேத்திர கஷேத்ரஜ்ஞ விபாக யோகம். 13வது அத்தியாயம் கஷேத்திர விபாக யோகம். இதுல அர்ஜுனர் கிருஷ்ணரிடம் 8 கேள்விகளை கேட்க போகின்றார். அந்த கேள்விக்குண்டான பதில தான் இந்த அத்தியாயத்துல நம்ம பார்க்க போறோம். சோ நம்ம ஏற்கனவே பார்த்த மாதிரி நம்மளுடைய பகவத்கீதை 18 அத்தியாயங்களை கொண்டது. இந்த 18 அத்தியாயங்கள்ல முதல் இருக்கக்கூடிய அந்த 6 அத்தியாயங்கள் வந்து பாத்தீங்கன்னா நம்மளுடைய கர்ம யோகத்தை பற்றி நமக்கு சொல்லி தருது. மத்தியில இருக்கக்கூடிய 6 அத்தியாயம் பக்தி யோகம், அதை நம்ம நேத்து முடிச்சிட்டோம். அடுத்து கடைசியாக இருக்கக்கூடிய அத்தியாயம் வந்து பாத்தீங்கன்னா ஞான யோகம். பூஜா, என் வாய்ஸ் கேக்குதா கிளியரா? ஓகே. சோ அந்த ஃபர்ஸ்ட் சாப்டர்ல நம்ம ஃபர்ஸ்ட் அந்த 1 to 6 சாப்டர்ல என்ன பார்த்தோம் அப்படின்னாக்கா கர்மா, செயல்கள்னா என்ன, அந்த செயல்களை செய்யும் போது என்ன ஞானத்தோட நம்மளுடைய செயலை செய்யணும், முழுமையான செயல்னா என்ன அப்படின்றத நம்ம பார்த்தோம் இல்லையா? எது முழுமையான செயல்? பகவானுக்கு பக்தி செலுத்துவது மட்டும்தான் உண்மையான செயல். அவரை வந்து சந்தோஷப்படுத்துறது, திருப்திப்படுத்துறது தான் வந்து சரியான செயல்னு பார்த்தோம். அடுத்தது வந்து பாத்தீங்கன்னா பக்தி யோகம். பக்தி யோகத்துல நம்ம என்னென்ன பார்த்தோம்? நவவித பக்தி பார்த்தோம். நேத்து இதுல வந்து பாத்தீங்கன்னா பக்தியோட நிலைகள் என்னன்னு பார்த்தோம். என்னென்ன 6 விதமான டைப்ஸ் ஆஃப் இது ஐ மீன் அந்த லெவல். ஃபர்ஸ்ட் வந்து அனன்ய பக்தி, கலப்படமற்ற பக்தி. இரண்டாவது என்ன? சாதன பக்தி. மூன்றாவது ஞாபகம் இருக்கா? பூஜைக்கு ஏதாவது ஞாபகம் இருக்கா? அந்த 6 ஸ்டேஜஸ் பார்த்தோம்ல நேத்து. 6 ஸ்டேஜஸ் என்னென்ன? சொல்லுங்க பார்க்கலாம். என்னென்ன அந்த 6 ஸ்டேஜஸ் ஞாபகம் இல்லையா? இருக்கு மாதாஜி. சொல்லுங்க பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் என்னது? அனன்ய பக்தி. இரண்டாவது சாதன பக்தி. அனன்ய பக்தின்றது எதையும் எதிர்பார்க்காம கிருஷ்ணருக்கு சேவை செய்யறது. சாதன பக்தினா என்ன? நமக்கு அந்த ஒழுக்க நெறிமுறைகளை, ஆன்மீக முன்னேற்றத்துல கொடுக்கப்பட்ட ஒழுக்க நெறிமுறைகளை ஃபாலோ பண்றது. எக்ஸாம்பிள் சாண்டிங் பண்றது, 4 ரெகுலேட்டரி பிரின்சிபல்ஸ் ஃபாலோ பண்றது, டெம்பிள் போறது, இதெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா சாதன பக்தி. அடுத்தது வந்து பாத்தீங்கன்னா 3வது நிலை என்னன்னு பார்த்தோம்? 3வது நிலையான பக்தி என்ன பார்த்தோம்? நிஷ்காம கர்ம யோகம். நமக்கு இருக்கிற டேலண்ட பகவானுடைய சேவைக்காக மட்டுமே யூஸ் பண்றது நிஷ்காம கர்ம யோகம் அப்படின்னு பார்த்தோம். 4வது இருக்கக்கூடிய அந்த நிலை என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா என்னது? 4வது சகாம கர்மம் பார்த்தோம். என்னது சகாம கர்மம்? நம்ம செய்யக்கூடிய செயல்கள்ல கடைசியா கிடைக்கின்ற பலன்களை பகவானுக்கு சமர்ப்பணம் பண்றது. எனக்கு வந்து பக்தி எல்லாம் பண்ண முடியல, ஓகே, நான் வந்து ஒரு ஐடி ப்ரொஃபஷன், எனக்கு வந்து டைம் எல்லாம் இல்ல அதெல்லாம் பண்றதுக்குன்னா ஓகே, நம்மளுடைய அந்த நமக்கு கிடைக்கக்கூடிய அந்த வருமானத்தில் ஒரு பகுதியை வந்து பகவானுக்கு கொடுக்குது. சகாம கர்மம். என்ன செயல் செய்தாலும் அதை பகவானுக்கு அர்ப்பணம் பண்றது. அடுத்தது வந்து பாத்தீங்கன்னா தியான யோகம். பகவானை நிறுத்தி மனதை வந்து பகவானிடத்தில் நிலைநிறுத்தி மெடிடேஷன் பண்ணி அவர் அடைவது. கடைசியாக இருக்கக்கூடிய அத்தியாயம் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா ஐ மீன் கடைசியா கடைநிலையில இருக்கக்கூடிய பக்தி சேவை என்னன்னு பாத்தீங்கன்னா ஞான யோகம். பகவானை பற்றி தெரிந்து கொள்வது அப்படின்றத நம்ம பார்த்தோம் இல்லையா? சோ டு என்ஹான்ஸ் பக்தி யூ நீட் நாலேஜ் விச் ஹெல்ப் அஸ் எக்ஸ்ட்ரிகேட். சோ ஞானத்தை வளர்த்து கொள்வது. ஞானம் இருந்தாதான் நமக்கு வந்து பக்தி வரும். இப்ப ஒருத்தர் மேல நமக்கு அன்பு வரணும்னா அவங்கள பத்தி தெரிஞ்சாதானே. அவங்கள பத்தி எப்படி தெரியும்? யார சொல்றதையாவது கேட்போம், இல்லைன்னா படிப்பதன் மூலமாக. சோ இன்னைக்கு நம்ம இருக்கக்கூடியது இந்த 13வது இதுல இருந்து இருக்கும். இதுல இருந்து அடுத்த 6 சாப்டர் பாத்தீங்கன்னா நம்மளுடைய ஞான யோகத்தை பற்றி நமக்கு விளக்குது அப்படின்றத நம்ம பார்க்கலாம். நம்ம எதுல வந்து சிக்கி கொண்டு இருக்கின்றோம்? இந்த மெட்டீரியல் வேர்ல்டுல சிக்கிட்டு இருக்கோம் இல்லையா? மாயால. சோ ஏன் அப்படின்னு பாத்தீங்கன்னா 3 குணங்கள் இருக்கு நமக்கு அதன் மூலமாக. இப்ப அர்ஜுனர் வந்து கிருஷ்ணர் கிட்ட என்ன தெரிஞ்சுக்க விரும்புறாரு அப்படின்னாக்கா, ஹூ ஆர் வி? நம்ம யாரு? ஹூஸ் த என்ஜாயர்? யார் வந்து அனுபவிக்கிறாங்க அந்த சந்தோஷத்தை? யார் அனுபவிக்கிறாங்க? வாட் இஸ் நேச்சர்? பிரகிருத்தினா என்ன? வாட் இஸ் நாலேஜ்? அறிவு என்பது என்ன அப்படின்றத வந்து 4 கேள்விகளா கேட்கிறார்.
ஃபர்ஸ்ட்ல இருந்து 1 by 1 பார்க்கலாம். ஹூ ஆர் வி, நம்ம யாரு? பூஜா சொல்லுங்க பார்க்கலாம். நீங்க ஹூ ஆர் யூ நம்ம கிட்ட வந்து நீங்க என்ன soul. ஆன்சர் பண்ணுவீங்க? எஸ், நம்ம என்ன ஆன்சர் பண்ணுவோம்? ஐ எம் வடிவு, ஐ எம் பூஜா அப்படின்னு சொல்லுவோம். அல்டிமேட்டா பாத்தீங்கன்னா நம்ம யாரு ஆக்சுவலா? வி ஆர் சோல், ஆத்மா. பகவான் யாரு? பரமாத்மா. அவர்கிட்ட இருந்து வந்த ஒரு துகள் தான் நம்ம. அவர் எப்படி வந்து பாத்தீங்கன்னா எட்டர்னல் பிளிஸ்ஃபுல்லோ அதே மாதிரி நம்மளும் இருக்க ட்ரை பண்றோம் எப்பவுமே. சோ நம்ம யாரு? சோல். நெக்ஸ்ட், இந்த இந்த உடல் வந்து பாத்தீங்கன்னா 3 இதால இருக்கு இல்லையா? அந்த உள்ளார இருக்கக்கூடிய இது வந்துதான் சோல் அப்படின்னு பார்த்தோம். இந்த சோல் வந்து 2 லேயரால கவர் பண்ணப்பட்டிருக்கு. அந்த சோல் எங்க இருக்கு? நம்மளுடைய இருதயத்துக்குள்ள இருக்கு. அது 2 லேயரா கவர் பட்டிருக்கு. ஒண்ணு வந்து சர்டில் பாடி, இன்னொன்னு வந்து கிராஸ் பாடி. கிராஸ் பாடி அல்லது ஸ்தூல உடல் அப்படின்றது பெரிஷபிள், அழியக்கூடிய ஒன்று. நம்ம இப்ப பாக்குறோம்ல, கை, காலு அதெல்லாம் பாக்குறோம் இல்லையா? அது வந்து ரொம்ப கான்கிரீட், அழியக்கூடிய ஒன்று. சர்டில் பாடி அப்படின்றது வந்து சூக்ஷ்மமான ஒண்ணு, அதை வந்து பார்க்க முடியாது இல்லையா? அது வந்து சர்டில் பாடி. சோ இந்த அந்த சூக்ஷ்ம உடல் வந்து பாத்தீங்கன்னா 3 லேயரால கவர் பண்ணப்பட்டிருக்கு. என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா மனம், புத்தி, பொய், அகங்காரம். என்னன்னா மனம், புத்தி, பொய், அகங்காரம். இந்த சூக்ஷ்ம உடல் வந்து இந்த 3 லேயரால கவர் பண்ணப்பட்டிருக்கு. அதுக்குள்ளாரதான் வந்து பாத்தீங்கன்னா நம்மளுடைய ஆத்மா இருக்கு. சோ இது வந்து நம்ம இப்படி பாக்குறோமே, இது வந்து ஸ்தூல உடல். இதுக்கு உள்ளார வந்து ஒரு சூக்ஷ்ம உடல் இருக்கு. அந்த சூக்ஷ்ம உடல்ல 3 லேயர் வந்து கவர் பண்ணிருக்கு. அது உள்ள என்ன இருக்கு அப்படின்னு பாத்தீங்கன்னா ஆத்மா. சோ ஆத்மாவை 3 லேயர் கவர் பண்ணிருக்கு. என்னென்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா மனம், புத்தி, பொய், அகங்காரம் அப்படின்னு நம்ம பாக்குறோம். ஹரே கிருஷ்ணா. சோ இங்க வந்து பகவான் கேக்குறாருல, பகவான் கிட்ட கேக்குறாரு அர்ஜுனன், ஹூ ஆர் வி? வி ஆர் நாட் திஸ் பாடி. நம்ம இந்த உடல் அல்ல. நம்ம யாரு? நம்ம ஒரு ஆன்மீக பொறி அப்படின்றத சொல்றாரு. வாட் இஸ் த சைஸ் ஆஃப் த சோல்? நமக்கு ஏதாவது தெரியுமா? அந்த இது இத்தனை சைஸ்ல இருக்குன்னு தெரியுமா? தெரியாது. ஆனா Yes. சாஸ்திரத்துல என்ன சொல்லப்பட்டிருக்கு அப்படின்னாக்கா, சொல்லுங்க பூஜா, சொல்லுங்க. நம்ம வந்து ஒரு ஹேர் டிப் ஆஃப் த ஹேர் வந்து 10,000 டைம்ஸ் கட் பண்ணா அந்த சைஸ் அளவுக்கு தான் நம்மளோட சோல் இருக்கு மாத்தாச்சு. ஆமா, சோல் வந்து எங்க இருக்கு? நம்ம உடம்புல சோல் எங்க இருக்கு? ஹார்ட்ல மாத்தாச்சு. ஹரிபோல், ஹரிபோல். பரமாத்மாவும் அங்கதான் இருக்காரு இல்லையா? சோ நீங்க சொன்னது கரெக்ட். அந்த டிப் ஆஃப் த ஹேர் 10 டைம்ஸ் டிவைட் பண்ணா அது இன்விசிபிள் ஆயிடும் இல்லையா? வாட் ஆர் த ப்ராப்பர்ட்டிஸ் ஆஃப் த சோல்? நம்ம அந்த ஆத்மாவுடைய இயற்கை என்ன, அதோட சுபாவம் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா சச்சிதானந்த ரூபம். எப்படி வந்து கிருஷ்ணர் வந்து எப்போதும் சந்தோஷமாக இருக்கின்றாரோ, சச்சி சத் சத் சித் ஆனந்தம், எப்போதும் வந்து ஆனந்தமாக இருப்பார். அப்ப நம்மளுடைய சோலும் வந்து அப்படிப்பட்டதான். சோலை வந்து நம்ம கொல்ல முடியுமா? எரிக்க முடியுமா? இல்ல நனைக்க முடியுமா? அதெல்லாம் எதுவும் பண்ண முடியாது. வாட் ஹேப்பன்ஸ் டு த சோல் ஆஃப்டர் டெத்? நம்ம இறந்ததுக்கு அப்புறம் அந்த சோல் என்னவாகும்? அது இன்னொரு உடலுக்கு மாற்றம் அடையும். இங்க பாருங்க, இந்த குழந்தையா பிறக்கிறோம், அப்படியே கொஞ்சம் கொஞ்சமா வளர்றோம், வளர்ந்து முடிச்சதுக்கு அப்புறம் பெரிய ஆள் ஆகுறோம், முதியவர்கள் ஆகுறோம், இறந்து போறோம். திருப்பி என்ன பண்றோம்? நம்ம பார்த்தோம் இல்லையா, சூக்ஷ்ம உடல். அந்த உடல் நமக்கு வந்துடுது இறந்த உடனே. அப்ப அடுத்த ஒரு பிறவி எடுக்க தயாராயிடும் இல்லையா? சோ நம்ம அந்த சோல் வந்து பாத்தீங்கன்னா அது டிரான்ஸ்பர் ஆகிக்கிட்டே இருக்கும். ஒரு உடல்ல இருந்து இன்னொரு உடலுக்கு போய்கொண்டே இருக்கும். ஓகே, இந்த பிக்சர்ல என்ன தெரியுது பூஜாக்கு? நம்மளோட 5 சென்ஸ் மாத்தாச்சு. இந்த 5 குதிரைகளும் நம்மளோட அந்த 5 சென்ஸ் மாத்தாச்சு. ஓகே, வெரி குட். தென் வேற என்ன தெரியுது? மைண்ட், சோல், இன்டெலிஜென்ஸ் மாத்தாச்சு. அந்த கடிவாளம், அந்த குதிரைகளை பிடித்து கொண்டு இருக்கக்கூடிய அந்த கயிறு கடிவாளம் தான் வந்து பாத்தீங்கன்னா புத்தி. அதை புடிச்சுன்னு இருக்கவர் யாரு அப்படின்னு பாத்தீங்கன்னா அவர் தான் இன்டெலிஜென்ஸ், நுண்ணறிவு. இது சரியா தப்பான்னு யோசிச்சு முடிவெடுக்கக்கூடிய அந்த ஃபைனல் டெசிஷன் யாருக்கிட்ட இருக்கு? அந்த நுண்ணறிவு கிட்ட. அப்படி அவங்க கரெக்டா நம்ம ஐம்புலன்களையும் கட்டுப்படுத்தி மனதை ஒருநிலைப்படுத்தி பகவானிடத்துல பக்தி செலுத்தக்கூடிய அந்த நுண்ணறிவு நமக்கு இருந்தால் உள்ளார இருக்கக்கூடிய அந்த ஆத்மா எங்க போய் சேரணுமோ அந்த கரெக்டான டெஸ்டினிக்கு போய் சேர்ந்துடும் அப்படின்றத நம்ம பார்க்கலாம். நம்ம ஆக்சுவலா எப்படி இருக்கோம்? இந்த பௌதீக அந்த உலகம் வந்து பாத்தீங்கன்னா ஒரு கூண்டு மாதிரி இருக்கு. we are all there in a jail இல்லையா? நம்ம அதுக்குள்ள ஜெயிலுக்குள்ளே இவ்வளவு நாள் சந்தோஷம், துக்கம் எல்லாத்தையும் பார்த்துட்டு இருக்கோம். சோ நம்ம எங்க இருக்கோம் அப்படின்னாக்கா ஆத்மா இந்த ஜட உலகுல இருக்கு. அது வந்து துக்காலயம் அசாஸ்வதம்.
சரி, ஆத்மாக்கு தேவையான உணவு எது? ஆத்மாவுக்கு தேவையான உணவு எது? எப்படி நம்மளுடைய இந்த ஜட உடலை பேணி காப்பறதுக்காக சாப்பிடுறோம், அது போல ஆத்மாவுக்கு தேவையான உணவு எது? ஹரே கிருஷ்ணா மகாமந்திரம் ஹரி chant ஹரி பண்ணணும். போல், ஹரே கிருஷ்ணா மகாமந்திரம் மட்டும்தான் வந்து ஆத்மாவிற்கு தேவையான உணவு. ஹரே கிருஷ்ண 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 ஹரே ஹரே, ஹரே ராம் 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 ஹரே ஹரே. இது மட்டும்தான் இந்த ஆத்மாவை சரி பண்ணக்கூடியது. அதாவது நமக்கு இருக்கக்கூடிய அந்த கான்சியஸ்னஸ், கிருஷ்ண கான்சியஸ்னஸ் என்ன பண்ணும் அப்படின்னாக்கா, ஒரு நல்ல வழியில வந்து உயர்த்தி செல்லும். இப்ப ஒரு கத்தி வந்து திருடன் கிட்ட இருந்தா என்ன பண்ணுவாங்க, அதை காட்டி பயமுறுத்தி, இல்ல அதை வச்சு அடுத்தவங்களை கொன்னுட்டு அங்க வீட்டுல இருக்க நகையெல்லாம் திருடிட்டு போயிடுவாங்க. அதே அதே கத்தி ஒரு சர்ஜன் கையில இருந்தது அப்படின்னாக்கா, ஒரு ஒரு சர்ஜன் என்ன சொல்றது, மருத்துவர் கையில இருந்துச்சு அப்படின்னாக்கா, அவர் என்ன பண்ணுவார், அந்த கத்தியை யூஸ் பண்ணி சர்ஜரி பண்ணி மக்களை வந்து காப்பாத்துவார். ஒரே மாதிரியான கத்தி, ஆனா 2 விதமான மக்கள் அண்ட் 2 விதமான தீர்வு நமக்கு கிடைக்குது அப்படின்றத வந்து நம்ம பார்க்கலாம். சோ நம்மளுடைய கான்சியஸ்னஸ் வந்து பாத்தீங்கன்னா 4 விதமாக சொல்லப்பட்டிருக்கு. ஒண்ணு வந்து பாத்தீங்கன்னா சுஷப்தி, ஜாகிருதி, ஸ்வப்னா அண்ட் துரியா. நம்மளுடைய அந்த நம்ம எதுக்கு ட்ரை பண்ணோம் அப்படின்னாக்கா, அந்த துரியாக்காக தான் நம்ம ட்ரை பண்ணோம். நம்மளுடைய இலக்கு வந்து என்ன அப்படின்னாக்கா, அந்த ஆன்மீக உலகத்தை சென்றடைவதுதான் நம்மளுடைய இலக்காக இருக்க வேண்டும். சோ நம்ம சொன்ன மாதிரி இங்க வந்து பாத்தீங்கன்னா சோல் இருக்கு. சோலை வந்து கவர் பண்ணிருக்கிறது வந்து இந்த சர்டில் பாடி, இந்த சூக்ஷ்ம உடல். சூக்ஷ்ம உடல் வந்து கவர் பண்ணிருக்கப்பட்டிருக்கிறது வந்து பாத்தீங்கன்னா அந்த ஜட உடல். அது என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா ஸ்தூல உடல் அப்படின்றத வந்து நம்ம பார்க்கலாம். சோ கான்சியஸ்னஸ் நாட் ரூட்டட் எனிவேர், எங்கேயுமே இது பண்ணாம இருக்கு அப்படின்னாக்கா அதுக்கு வந்து சுஷுப்தி அப்படின்னு பேரு. ஆனா கான்சியஸ்னஸ் ரூட்டட் டில் த சர்டில் மெட்டீரியல் ரியாம்ஸ், அந்த சூக்ஷ்ம உடல் வரைக்கும் நம்மளுடைய கான்சியஸ்னஸ் இருக்கு அப்படின்னா அதுக்கு பேரு ஸ்வப்னான்னு சொல்றோம். கான்சியஸ்னஸ் ரூட்டட் த்ரூ த கிராஸ் மெட்டீரியல் பாடி டு த வேர்ல்ட் இஸ், இந்த ஜட உலகத்தை பத்தின ஞானம் கிடைக்கிறது ஜாகிருதி. ஆத்ம ஞானம் எடுத்துக்கிறது வந்து ஸ்வப்னா. கடைசியா இருக்கிறது என்னது, ரீயூட்டட் டு த ஸ்பிரிச்சுவல் ரியாம்ஸ், ஆன்மீக உலகத்திற்கு போகக்கூடிய அந்த ஞானம் வந்து பாத்தீங்கன்னா கான்சியஸ்னஸ் வந்து துரியா அப்படின்னு. சோ நம்ம வந்து நம்மளுடைய இது என்னவா இருக்கணும் அப்படின்னாக்கா, குறிக்கோள் அந்த துரியா ஸ்டேஜ அடைய வேண்டியதாக இருக்கணும் அப்படின்பாங்க. ஓகே, இங்க இன்னொரு இது என்ன கொடுத்திருக்கப்பட்டிருக்கு அப்படின்னாக்கா, ஒரு மனிதன் வாழ்க்கையில இந்த லெவல்ல இருக்காங்க. ஒண்ணு என்னது, அன்னமயா, அடுத்தது பிராணமயா, அடுத்தது ஞானமயா, அடுத்தது விஞ்ஞானமயா, கடைசியா ஆனந்தமயா. நம்ம இந்த ஒரு நிலையை வந்து அடைகின்றோம். அன்னமயானா என்ன, நான் சாப்பிடுறதுல மட்டும்தான் நிறைய போக்கஸ் பண்ணுவேன். எனக்கு இப்போதைக்கு சாப்பாடு இருக்கா, என் வயிற்று பிழைப்பை வந்து ஏற்றுக்கொள்வதற்காக ட்ரை பண்றது அன்னமயம். அடுத்தது பிராணமயம். பிராணமயால என்ன, அந்த மூச்சு பயிற்சி பண்ணி பகவானோடத்துல கொண்டு போய் செல்றது. சோ நம்ம ஜட உலகில என்னென்ன பண்றோம், நமக்கு தேவையான மற்ற மற்ற தேவைகளை வந்து பூர்த்தி செய்யறோம். வீடு கட்டுறது, நமக்கு நமக்கு தேவையான லைக் இந்த பிராணமயம். மனிதர்களுக்கும் விலங்குகளுக்கும் என்ன டிஃபரன்ஸ் இருக்கு, 2 பேருமே என்ன பண்றாங்க, 2 பேருமே சாப்பிடுறாங்க, தூங்குறாங்க, இனப்பெருக்கம் பண்றாங்க, பாதுகாத்துக் கொள்றாங்க. 4 விதமான செயல். நம்மளும் சாப்பிடுறோம், விலங்குகளும் சாப்பிடுது. நம்மளும் தூங்குறோம், விலங்குகளும் தூங்குறோம். சாப்பிடுறாங்க, தூங்குறாங்க, இனப்பெருக்கம் செய்யும். நமக்கும் வந்து நிறைய குழந்தைகள் அதெல்லாம் பிறக்குது, விலங்குகளுக்கும் அது பிறக்குது இல்லையா. அதுக்கப்புறம் வந்து பாத்தீங்கன்னா பாதுகாக்கிறது. நம்மள யாராவது அடிக்க வந்தாங்கன்னா அவங்கள வந்து நம்ம தாக்குறது. எது நம்மள டிஃபரன்ஷியேட் பண்ணுது விலங்கு கிட்ட அப்படின்னாக்கா, பக்குவமாக ஆய்வறிந்து, பகுத்தறிவுன்னு சொல்லுவோம். பக்குவமாக இது பண்ணலாமா வேணாமான்னு அந்த ஞானத்தை வளர்த்து கொண்டு பகவானுக்கு சேவை செய்யும். சோ நம்ம இந்த பிராணமயால இருக்கவங்க எல்லாம் என்ன பண்ணுவாங்க அப்படின்னாக்கா, என்னோட வாழ்க்கையை நான் எப்படி வந்து பாதுகாப்பா வச்சுக்கணும் அப்படின்றதுல நம்ம ட்ரை பண்றது பிராணமயா. அடுத்தது மனோமயா, ஞானமயா. ஞானம் என்பது நம்மளுடைய ஆத்மா, ஆத்மாவுடைய செயல் என்ன, ஆத்மாவுடைய தன்மை என்ன புரிஞ்சு கொள்வது. ஆத்மாவை பற்றிய அறிவை வளர்த்துக் கொள்வது ஞானமயா. விஞ்ஞானமயானா என்ன அப்படின்னாக்கா, ஆத்மாவுக்கு மேல இருக்கிறது பரமாத்மா. பரமாத்மாவை பற்றின ஞானத்தை வளர்த்துக் கொள்வது விஞ்ஞானமயா அப்படின்னு பார்ப்போம். ஆனா இது எல்லாத்துக்கும் அப்பாற்பட்டு என்ன இருக்கு அப்படின்னு பார்த்தாங்கன்னா ஆனந்தமயா. எப்பவுமே வந்து ஹாப்பியா இருக்காரு, அதுதான் வந்து ஆனந்தமயா. எப்போ பகவானுக்கு சேவை செய்யும்போது. சோ இந்த 5 ஸ்டேஜ் என்னன்னு பாத்தீங்கன்னா அன்னமயா. சோ இவங்க வந்து சாப்பாட்டு விஷயத்துலதான் ரொம்ப போக்கஸ்டா இருப்பாங்க. அடுத்தது பிராணமயா. பிராணமயா எல்லா வேலையும் முடிச்சுட்டும் அவங்க என்ன பண்றாங்க, பகவான் மேல போக்கஸ்டா இருக்குது. அடுத்தது வந்து ஞானமயா. ஞானமயா ஆத்மாவை பற்றின ஞானத்தை வளர்த்துக் கொள்வது. விஞ்ஞானமயா பகவானை பற்றின ஞானத்தை வளர்த்துக் கொள்வது. ஆனந்தமயா எப்பவும் ஹாப்பியா பகவானுக்கு சேவை பண்றது மூலமாக சந்தோஷமாக இருக்கிறது இல்லையா.
Who is the enjoyer? Lord Krishna is the enjoyer. அவர் தான் வந்து அனுபவிப்பாளர். யாரு கட்டுப்படுத்துபவர் இந்த பிரபஞ்சத்தை? பகவான் கிருஷ்ணா தான் கட்டுப்படுத்துபவர் அப்படின்னு பார்க்கலாம். வாட் இஸ் நேச்சர் ஆர் பிரகிருதி? நமக்கு 3 விதமான குணங்கள், சுபாவங்கள் இருக்கு இல்லையா? சத்வகுணம், தமோகுணம், ரஜோகுணம். சத்வகுணம் அப்படின்னாக்கா மோட் ஆஃப் குட்னஸ். ரஜோகுணம்னா பேஷன். தமோகுணம்னா இக்னோரன்ஸ் அப்படின்னு பார்க்கணும். இந்த பிக்சர் பார்க்கும்போது என்னென்ன தெரியுது பூஜா? என்ன புரியுது உங்களுக்கு அந்த பிக்சர் பார்க்கும்போது? மாதாஜி அந்த அவங்க வந்து தப்பிக்க பாக்குறாங்க. கீழே வந்து பாம்பு இருக்குது, அதனால கீழே போனா கடிச்சிடும் சொல்லிட்டு மேல இருக்காங்க. அந்த மேல இருக்கிறப்ப அந்த யானை வந்து அந்த மரத்தை இழுக்குது. அப்புறம் மேல கொஞ்சம் எலிகள் இருக்குது. ஓகே. அது அப்புறம் அப்புறம் பகவான் பார்த்த உடனே பகவான் வந்து அவங்கள காப்பாத்தி வராங்க. ஹரே கிருஷ்ணா. தேங்க்யூ பூஜா. ஹரே கிருஷ்ணா. சோ இங்க வந்து பாத்தீங்கன்னா நம்ம எல்லாம் கிட்டத்தட்ட இப்படிதான் இருக்கும் இல்லையா? நம்ம வந்து இந்த ஜட இதுலயே வந்து சந்தோஷமா இருக்கதான் நினைச்சிட்டு இருக்கோம். ஆனா அப்படி இல்ல. நம்ம வந்து ரொம்ப ரொம்ப கஷ்டத்துல இருக்கோம். கீழே பார்த்தா பாம்பு, ஒரு பக்கம் யானை அந்த மரத்தை எடுத்துன்னு போகுது. ஆனா பகவான் கிருஷ்ணர் வந்து நான் உனக்காக எப்பவும் கூட இருக்கேன்னு சொல்லிட்டு கை கொடுக்குறாரு. சோ அவர்கிட்ட நம்ம போறதுக்கு நம்ம என்ன பண்ணணும்? அவருடைய நாமங்களை சொல்லணும். So what is knowledge? Knowing the difference between matter and the spirit. அதாவது இந்த ஆன்மீக ஞானத்தை வளர்த்துக் கொள்வது என்ன? அதுதான் வந்து உண்மையான அறிவு, ஞானம். நான் வந்து இந்த உடல் அல்ல, நான் ஒரு ஆத்மா அப்படின்றத வந்து எடுத்துக்கொள்ளுது. உடல் வேறு, ஆத்மா வேறு. நம்ம ஏற்கனவே பார்த்திருக்கோம் பகவானுக்கும் நமக்கும் இருக்கிற டிஃபரன்ஸ். பகவான் வந்து நித்தியமானவர், நம்மளுடைய ஆத்மா நித்தியமானது. சோ நமக்கு தான் வந்து உடல் வேறு, ஆத்மா வேறு. ஆனா பகவானுக்கு இரண்டுமே ஒன்று அப்படின்றத நம்ம பார்க்கலாம் இல்லையா? சோ அடுத்து இங்க வந்து பாத்தீங்கன்னா பரமாத்மா ஒவ்வொருத்தவங்களுடைய இருதயத்திலும் வந்து பாத்தீங்கன்னா பரமாத்மா வந்து இந்த 4 கை ரூபத்துல நின்ற கோலத்தில் காட்சியளிக்கின்றார் அப்படின்றத நம்ம வந்து பார்த்தோம் இல்லையா? சோ நமக்கு இருக்கக்கூடிய 4 விதமான துன்பங்கள் எது? பிறப்பு, இறப்பு, மூப்பு அண்ட் நோய் அப்படின்னு பார்த்தோம். பிறப்பு, இறப்பு, மூப்பு அண்ட் நோய். அண்ட் நமக்கு வந்து முக்கியமான தேவைப்படுறது என்னது? நல்ல உடை வேணும், இருக்கிறதுக்கு ஒரு இடம் வேணும், நல்ல சாப்பாடு, உணவு இல்லையா? இந்த பேசிக் நீட்ஸ் இதெல்லாம் வந்து அத்தியாவசியமாக நமக்கு தேவைப்படக்கூடிய ஒன்று. வயதாயிட்டோம் அப்படின்றத வந்து எப்படி நம்ம கண்டுபிடிக்க முடியும்? நமக்கு அந்த ஒயிட் ஏர் வரும் இல்லையா? அதுக்கப்புறம் மூட்டுக்கிட்ட எல்லாம் வலிக்க ஆரம்பிக்கும், உடம்பு வலிக்க ஆரம்பிக்கும், ஞாபகம் மறதி அதிகமா இருக்கும். சோ இதெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா சிம்டம்ஸ் ஆஃப் ஓல்டேஜ். ஓல்டேஜ்ல இந்த கஷ்டங்கள்லாம் நமக்கு வரப்போகின்றது அப்படின்றத வந்து நம்ம பார்க்கலாம். அழகு எல்லாம் வந்து பெரிஷபிள் நம்மளுடைய இதுல இருக்கு. சோ நேச்சர் இஸ் செட் டு பி த காஸ் ஆஃப் ஆல் த மெட்டீரியல் காசஸ். இந்த சுபாவம் வந்து தான் வந்து நம்மளுடைய இந்த தற்காலிகமான இந்த ஜட உலகத்திற்கு காரணம் அப்படின்னு நம்ம பார்க்கணும். whereas the living entity is the cause of the various sufferings and enjoyment in this world. இந்த உலகத்தில் இருக்கக்கூடிய எண்ணற்ற சந்தோஷத்திற்கும் துக்கத்திற்கும் நம்மளேதான் காரணம் அப்படின்னு பார்க்கணும். 22 புக் வச்சிருக்கீங்களா பூஜா மாதாஜி? ஹரே கிருஷ்ணா. புக் இல்ல, அப்ப நானே வாசிக்கிறேன். புருஷ பிரகிருதி ஸ்தோஹி புங்தே பிரகிருதி ஜன் குணான் காரணம் குண சங்கோஷ்ய சத் சத் அசத் யோனி ஜன்மசு. நமக்கு வந்து பாத்தீங்கன்னா 84 லட்சம் பிறப்புகள் இருக்குன்னு பார்த்தோம். அதுல 4 லட்சம் வந்து வெறும் மனித பிறவுகளே இருக்கு அப்படின்றத நம்ம பார்க்கலாம் இல்லையா? So 84 lakh species we travel along our soul evolutions to human body. Association is very important in deciding our next body. So நமக்கு வந்து association, பக்த சங்கம் வந்து ரொம்ப முக்கியமான ஒன்று. The living entity in this material nature thus follows the ways of life, enjoying the 3 modes of nature. This is due to his association with that material nature. நம்மளுடைய சுபாவத்திற்கு ஏற்ற மாதிரி ஜடப்பற்றோட பற்று கொள்ளும் போது பாத்தீங்கன்னா நமக்கு வந்து அந்த 3 குணங்கள் வருது அப்படின்றது பார்க்கலாம். பி கேர்ஃபுல் வித் whom you associate. நல்ல பக்தர்கள் கிட்ட வந்து நம்ம எப்பவுமே அசோசியேஷன் வச்சோம். நம்ம ஏற்கனவே சொன்ன மாதிரி ABCD அசோசியேஷன்,
பகவத்கீதை பாகவதம் ரீடிங், சாண்டிங் அண்ட் டயட், பிரசாதம் எடுத்துக்கொள்றது அப்படின்னு பார்த்தோம் இல்லையா? சோ இங்க வந்து பாத்தீங்கன்னா நம்மளுடைய முக்குணங்கள், இயற்கையை படைத்தது பகவான், அந்த 3 குணங்களை படைத்ததும் பகவான். அந்த 3 குணங்களுக்கு ஏற்றாற் போல இயற்கையோட டச் பண்ணும்போது எனக்கு வந்து அந்த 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 என்ன என்ன சத்து குணத்தில் இருக்கிறோமோ அதுக்கு ஏற்ற மாதிரி நம்ம மாறி விடுகின்றோம் அப்படின்றத நம்ம பார்க்கிறோம். நம்ம தொடர்ந்து இந்த பிறப்பு இறப்புன்ற சக்கரம் வந்து நடந்து கொண்டே இருக்கு. 29வது ஸ்லோகம். சமம் பஷ்யந்தி சர்வத்ர சமவஸ்திதம் ஈஸ்வரம் நாஹி நஸ்தி ஆத்மனத்மானம் தத்தோ யதி பரம் ததென். One who sees the super soul in every living being and be equal everyone does not degrade himself by his mind. Thus he approaches the transcendental destination. நம்ம சொன்ன மாதிரி கடைசியாக இருக்கக்கூடிய 6 அத்தியாயம் வந்து ஞானத்தை பற்றி சொல்றதுனால ஞான யோகம் பாக்குறோம். சோ அவர் என்ன சொல்றாரு, ஒரு ஒரு ஆஹ் ஒரு ஒரு உயிருக்குள்ளேயும் உயிரற்றது கிட்டையும் வந்து பாத்தீங்கன்னா சிறந்த யோகி வந்து என்ன பண்ணுவாங்க, இது வந்து ஒரு ஆத்மா, இவருக்குள்ளார இருக்கிறது பரமாத்மாவும் கூட, நான் அவங்களுக்கு மரியாதை தரணும், அவங்க கிட்ட இந்த வேற்றுமைகள் இருக்காது, நீ உயர்ந்தவன் தாழ்ந்தவன் அந்த மாதிரி எல்லாம் வேற்றுமைகள் இருக்காது. சோ அவங்க வந்து பாத்தீங்கன்னா இந்த ஒரு மனப்பான்மையினால அவங்க கோலோக பிருந்தாவனம் போறாங்க, டிரான்சென்டென்டல் போர்டு போறாங்க பாக்க. 34வது ஸ்லோகம். யதா பிரகாஷயத் ஏக கிருத்சனம் லோகம் இமம் ரவிஹ க்ஷேத்ரம் க்ஷேத்ரி ததா கிருஷ்ணா பிரகாஷயதி பாரத. O son of Bharata, as the sun alone illuminate all this universe, so does this living entity within the body illuminate the entire body by consciousness. எப்படி சூரியன் வந்து ஒரே ஒரு சூரியன் தான், ஆனா அந்த சூரியன் என்ன பண்ணுது, எல்லாருக்கும் வெப்பம் கொடுக்குது, எல்லாரையும் ஆக்டிவா வச்சிருக்கு. கொஞ்சம் யோசிச்சு பாருங்க, சூரியனே இல்லைன்னா என்ன ஆகும், நம்ம ஃபுல்லா தம்ம குணத்துல போயிடும், தூங்கிட்டே இருப்போம். சோ இங்க வந்து பாத்தீங்கன்னா அந்த the sun alone illuminate all this universe. இந்த உலகத்தையே வந்து ஒளி கொடுக்கக்கூடியது இந்த சன் போதும். அதே போல நம்மளுடைய உடம்புல வந்து ஆத்மா ஒரு இடத்துல இருந்தாலும் அது இந்த உடம்பு ஃபுல்லாத்தையும் இயக்குகின்றது அப்படின்றத வந்து நம்ம இங்க பார்க்கலாம். 35வது ஸ்லோகம். க்ஷேத்ர க்ஷேத்ரஜ்ஞயோரேவம் அந்தரம் ஞான சக்ஷுஷ பூத பிரகிருதி மோக்ஷம் யா ஏ விதுர்யந்தி தே பரம். O son who knowingly sees these differences between the body and the owner of the body and can understand the process of liberation from this bondage also attains the supreme goal. சோ அந்த உயர்ந்த குறிக்கோள் என்ன, பகவான் கிட்ட போகணும்ன்ற அந்த உயர்ந்த குறிக்கோள். அப்படி நினைச்சா மட்டும் போதாது, அதற்கு உண்டான செயல்களை நாம் செய்யணும் இல்லையா? ஒன் ஹூ நோயிங்லி see this difference. அவங்களுக்கு யாருக்கு வந்து இந்த பாடி வேறு உடல் வேறு ஆத்மா வேறுன்ற ஞானம் இருக்கின்றதோ, அந்த ஓனர் ஆஃப் த பாடி கேன் அண்டர்ஸ்டாண்ட் த ப்ராசஸ் ஆஃப் லிபரேஷன் இல்லையா? அந்த ஞானம் கொண்டு பகவானுக்கு பக்தி செய்து அவங்க வந்து பாத்தீங்கன்னா முக்தி பெறுகின்றார்கள் அப்படின்றத நாம் பார்க்கணும். நமக்கு ஏதாவது யாருக்கு வந்து எஸ் எனக்கு வந்து இந்த ப்ராப்ளம் வேணும், இந்த ட்ரபிள் வேணும், இந்த இஷ்யூஸ் வேணும் கேட்கிறோம். நம்ம எல்லாருமே என்னது, ப்ராப்ளம் இல்லாத வாழ்க்கை வாழ்றதுக்காக இல்லையா? நோபடி வாண்ட்ஸ் த ப்ராப்ளம், நோபடி கேன் அவாய்ட் த ப்ராப்ளம், இட் கம்ஸ் ஆன் இட்ஸ் ஓன். எப்படி வந்து மழை வரணும்னு நம்ம நினைக்கிறோமா, அதா வருது அதா போகுது. அது போல ஹாப்பினஸ் வந்து என்ன பண்ணுவோம், will also come on its own. அதுவும் அதுக்கு தோன்றாது போல வரும் அப்படின்றத நம்ம இங்க பார்க்கலாம். நம்ம எல்லா ப்ராப்ளத்துக்கும் எது சொல்யூஷன்? ஹரே கிருஷ்ண மகாமந்திரமே. ஹரே கிருஷ்ண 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 ஹரே ஹரே, ஹரே ராம் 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 ஹரே ஹரே அப்படின்ற பாருங்க. ஏன் அப்படி அப்படின்னாக்கா சைத்தன்ய மகாபிரபுவே சொல்லியிருக்காரு, இந்த கலியுகத்துல the only means of deliverance is chanting the holy name. இந்த கலியுகத்துல நம்ம பின்னப்பட்டிருக்கோம், இதுல இருந்து வெளியில போக ஒரே வழி எது அப்படின்னு பாத்தீங்கன்னா அந்த புனிதமான நாம சங்கீர்த்தனத்தை பண்ணணும் அப்படின்றத பார்க்கலாம். டுடே I mean there is no other way, no other way, no other way. இந்த கலியுகத்தில் இதை தவிர்த்து வேற வழி இல்லை, வேறு வழி இல்லை, வேறு வழி இல்லை அப்படின்றத சொல்றார். சோ எதற்காக வந்து நம்ம கீர்த்தனை பண்றோம்? நீங்க சில சமயம் பார்த்திருப்பீங்க, யாருமே இருக்க மாட்டாங்க, இருந்தாலும் ஸ்டேஜ்ல வந்து இஸ்கான் டிவோட்டிஸ் வந்து கீர்த்தனை பண்ணிட்டு போவாங்க. ஒரு தடவை பிரபுபாதர் கிட்ட கேட்டாங்களா ஏன் இந்த மாதிரி அப்படின்னு. அப்ப அவர் சொன்னாரு, நம்ம மனிதர்கள் இல்லைனாலும் அந்த தெருவுல இருக்கக்கூடிய பக்ஷி, அதாவது பறவைகள், எறும்புகள் எல்லாருக்கும் இந்த ஞானம் போய் சேர்றதுனால அவங்க அடுத்த நிலைக்கு வந்து முக்தி பெறாங்க அப்படின்றத நம்ம பார்க்கலாம். சோ மகாபிரபு, சைத்தன்ய மகாபிரபுவோட இந்த நாம சங்கீர்த்தனம் நம்மளுடைய இதயத்தை தூய்மைப்படுத்தி அதுல படிந்திருக்கக்கூடிய அந்த அழுக்குகளை வந்து தூய்மைப்படுத்துது அப்படின்றத வந்து நம்ம இங்க பார்க்கலாம்.
சோ அர்ஜுனன் கேட்டார் பிரகிருத்தினா என்ன அப்படின்னாக்கா மெட்டீரியல் நேச்சர், ஜட உலகு. புருஷ அப்படின்னாக்கா யார் என்ஜாய் பண்றவரு? பகவான் கிருஷ்ணரே இதை என்ஜாயர். கஷேத்திரம் அப்படின்னா என்னது? இந்த உடல். இந்த உடலை வச்சுதான் நான் மற்ற செயல்களை பண்றேன். பகவானுக்கு சேவை பண்றதா இருக்கட்டும், இல்ல மத்தவங்களுக்கு சேவை பண்றதா இருக்கட்டும். கஷேத்ரா அப்படின்னாக்கா பாடி. கஷேத்ரஜன் அப்படின்னாக்கா அப்சர்வர் இன் த பாடி சோல், சூப்பர் சோல், நோயர் இன் ஆல் த பாடிஸ். ஒவ்வொருத்தருக்குள்ளேயும் வந்து சோல், அந்த சோலை மானிட்டர் பண்றதுக்கு ஒரு பரமாத்மா இருக்கார் இல்லையா, அவர் எல்லாருடைய இதயத்திலயும் அப்படி இருக்கார். ஞானம். ஞானம் என்னது? இந்த உடல் வேறு ஆத்மா வேறு அப்படின்றத வளர்த்துக் கொள்வது, தெரிந்து கொள்வது வந்து உண்மையான அறிவு அப்படின்னு பார்க்கணும். ஞானேயம், த கோல் ஆஃப் நாலேஜ். அந்த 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 நான் உடல் வேறு ஆத்மா வேறுன்னு தெரிஞ்சிச்சு. ஓகே, அப்ப என்னுடைய கோல் என்னவாக இருக்கும் அப்படின்னாக்கா பரமாத்மாவை எப்படி அடைவது என்பதுதான் என்னுடைய கோலாக இருக்கும் அப்படின்றத நம்ம இங்க பார்க்கலாம். வாஞ்ச கல்பதுருப்யஷ கிருபா சிந்துபி ஏவச்ச பதிதானாம் பாவனேபியோ வைஷ்ணவேபியோ நமோ நமः. अनंत कोटि वैष्णव वृंद की जय. नामाचार्य श्री हरिदास ठाकुर की जय. जगत गुरु श्रील प्रभुपाद की जय. नित्य गौर हरि बोल, हरि हरि बोल, हरे कृष्ण. இன்னையோட கிளாஸ்ல ஏதாவது டவுட் இருக்கா பூஜா? எஸ் மாதாஜி. டவுட் இருக்கா? எஸ் மாதாஜி. என்ன டவுட் சொல்லுங்க பார்க்கலாம். மாதாஜி, ஒரு ஸ்லைட்ல எனக்கு ஒரு டவுட் இருக்குது மாதாஜி. சொல்லுங்க, எந்த ஸ்லைட்ல? மேல மாதாஜி. ஓகே, எதுல கண்ணா? இன்னும் மேல மாதாஜி. ஆ, மேல மேல. இங்கயா? இது இல்ல இல்ல, இதுவும் இல்ல மாதாஜி. இதுலயா? இதுக்கு மேல ஒண்ணும் இல்லையே. இதுலயா? இல்ல மாதாஜி, எதுலயோ பார்த்தோம். மறந்துட்டீங்களா? சரி, ஓகே, நம்மளோட இதுல ஷேர் பண்ணிருக்கோம். ஏதாவது டவுட்னா நீங்க அதுல கேட்டுக்கலாம். எஸ் மாதாஜி. ஓகே, நம்ம என்னோட செஷனை வைண்ட் அப் பண்ணிக்கலாம் இப்ப. ஏதாவது டவுட் இருக்கா? இல்லையா? இல்லைன்னா நம்ம வைண்ட் அப் பண்ணிக்கலாம். ஹரே கிருஷ்ணா ஹரே கிருஷ்ணா ஹரே கிருஷ்ண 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 ஹரே ஹரே, ஹரே ராம் ஹரே ராம் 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 ஹரே. ஹரே கிருஷ்ணா. நாளைக்கு பார்க்கலாம். எஸ் மாதாஜி.